வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆடிப்பெருக்கு விசேஷ நாள். எப்படி ஆடி மாதத்தில் விதைச்சா செழிச்சு வளரும்னு சொல்கிறாங்களோ அதே மாதிரி ஆடிப்பெருக்கு அன்றைக்கி தங்கம் வாங்கினா பல்மடங்காக பெருகும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வருஷம் ஆடிப்பெருக்குக்கு எங்கே என்ன பர்ச்சேஸ் பண்ணலான்ற கன்ஃபியூஷனில் இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு ஹெட்ஸ்அப்பை கொடுக்கும். எஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கடை தெரு சேனலுக்காக லோயஸ்ட் வேஸ்டேஜில் தரக்கூடிய NSK தங்க மாளிகையிலேருந்து லைட் வெயிட்லேருந்து ஆரம்பித்து வரக்கூடிய அழகழகான விதவிதமான கோல்டு ஆன்டிக் நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். கூடவே இப்போ இவங்கக்கிட்ட ஒரு சூப்பரான ஆடி ஆஃபர் போய்கிட்டு இருக்கு, அதை பற்றியும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இவங்ககிட்ட இருக்கக்கூடிய கோல்டு சேவிங் ஸ்கீம் பற்றியும் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலில் முதல் தரம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடியது 11 கிராம்ஸ் அளவில் இருக்கக்கூடிய ஒரு அழகான ஆன்டிக் நெக்லஸ் தான். பெண்டன்ட் எதுவும் இல்லாமல் ரொம்ப ஈவனாக ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக சிம்பிள் அண்ட் எலகண்ட் லுக்கை கொடுக்குது. அதுக்கடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடியது என்னுடைய மோஸ்ட் ஃபேவரட்னு சொல்லுவேன். இது எலிஃபெண்ட் நெக்லஸ். ஸோ இது நமக்கு 2.25 சவரனில் வருது. நெக்ஸ்ட் எலிஃபெண்ட் நெக்லஸ்லேயே செம்ம கார்ஜியஸான நெக்லஸ். இது 4 சவரன் அளவில் வருது. இந்த நெக்லஸ் எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த ரேஞ்ச்லேருந்து ஆரம்பித்து இந்த 1.5-2 சவரன்லேருந்து ஆரம்பித்து வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். நான் ஈவன் 4 சவரன் வரைக்கும் கூட கலெக்ஷன்ஸ் காமிச்சிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இன்றைக்கி ஆடிப்பெருக்கு, ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்கிற மாதிரி உங்களுக்கு ஆடிப்பெருக்கு அன்னைக்கு வாங்கக்கூடிய தங்கம் பல்மடங்காக பெருகும்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் இன்றைக்கி என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணலான்ற தாட்டில் இருந்தீங்கன்னா இந்த மாதிரி லைட் வெயிட் ஆன்டிக் நெக்லஸ் ஒரு பெஸ்ட் சாய்ஸ்ன்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இவங்க கொடுக்கக்கூடிய வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா 10 to 13% தான். ஜென்ரலாக மார்க்கெட்டில் இந்த மாதிரியான நெக்லஸ்க்கெலாம் அபவுட் 20% இருக்கும். பட் இவங்க டைரக்ட் மேனுஃபேக்சரர்ஸ் அப்படிங்கிறதுனால லோயஸ்ட் வேஸ்டேஜில் கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது எல்லாமே உங்களுக்கு 916 ஹால்மார்க் முத்திரை பதிச்ச கோல்டு ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே 22 கேரட் தான். உங்களுக்கு இந்த ஆன்டிக் ஃபினிஷ் அப்படிங்கிறது இப்போ ட்ரெண்டில் இருக்கக்கூடியதுன்னு நான் சொல்லுவேன். அதுலேயும் இந்த அழகழகான லக்ஷ்மி, மயில், மாங்காய், இப்போ ட்ரெண்டில் இன்னும் ஒரு சூப்பராக எலிஃபெண்ட் டிசைன். ஸோ இந்த மாதிரி லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ்லாம் நான் இங்கே தான் பார்க்குறேன். அண்ட் இதில் குட்டி குட்டியாக ஸ்டோன்ஸ் பதிச்சிருக்கிறது இன்னுமே அந்த ஜுவல்லரிக்கு அழகாக ஊட்டுது. ஸோ இதில் என்ன முக்கியமான விஷயம்னா, இவங்க ஷாப்பில் இருக்கக்கூடிய ஜுவல்லரிஸில் ஒரு சின்ன ஸ்டோன் இருந்தால் கூட ஸ்டோன்ட்டை கோல்டு வெயிட்லேருந்து லெஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ அது நமக்கு ஒரு பெரிய பெனிஃபிட்டாக இருக்கும். இப்போ நான் காமிச்சிட்ருக்கக்கூடிய இந்த நெக்லஸ் ஜஸ்ட் 15 கிராம்ஸ் அளவில் வருது. ஸோ இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லாக உங்களுக்கு பாருங்கள், ஒரு திலகம் ஷேப்பில் வந்துட்டு அது உள்ளே இருக்கிறது எல்லாமே ஆன்டிக் டிசைன்ஸ். ஸோ அடுத்து ஒன் மோர் எலிஃபண்ட் டிசைன். மை காட், செம்ம கார்ஜியஸாக இருக்குங்க. டு பி ஹானஸ்ட், எனக்கு பர்சனலாக இந்த எலிஃபெண்ட் அப்புறம் லக்ஷ்மி, பீகாக் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதுவும் இப்போ ட்ரெண்டில் இருக்கக்கூடிய இந்த எலிஃபெண்ட் டிசைன்ஸ்லாம் ரொம்பவே கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்குது. இப்போ நான் காமிச்சிட்ருக்கிறது 2 சவரன் அளவில் உள்ள நெக்லஸ். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கும் போதே தெரியும், நான் சொல்லணும்னு கூட அவசியம் இல்லை, எந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபினிஷிங் இருக்குது. அதே சமயத்தில் அது நெக்கில் வச்சா எப்படி பார்வையாக இருக்குது, லைட் வெயிட்டாக இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஜென்ரலாக ஷாப்ஸில் பார்த்துருப்பீங்க, இந்த அளவுக்கு லைட் வெயிட்டில் பார்வையாக நிறைய இடங்களில் நமக்கு அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. ஸோ இப்போ NSK தங்க மாளிகையில் ஸ்பெஷலாக அவங்க மேனுஃபேக்சர் பண்ணி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவே வச்சுருக்காங்க. ஸோ தேவைப்படுறவங்க இங்கே போய் நீங்கள் கிராப் பண்ணிக்கோங்க. ஸோ லோயஸ்ட் வேஸ்டேஜ் வேறு. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஆடி மாதத்துக்காக உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபரும் போட்டிருக்காங்க. என்னென்னா ஆடி 100 ஆஃபர். நீங்கள் வாங்கக்கூடிய புதிய தங்க நகைக்கு 50 ரூபாய் கம்மி பண்ணி தராங்க. அதே மாதிரி ஓல்டு கோல்டு நீங்கள் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறீங்கன்னா 50 ரூபா கூடுதலாக தராங்க. மற்றபடி நீங்கள் வாங்கக்கூடிய வெள்ளி பொருட்கள் அண்ட் டைமண்ட் ஜுவல்லரிஸ்க்கு கூட ஆஃபர் இருக்குது. அந்த ஆஃபர் பேம்ப்ளெட்டை நான் வீடியோவோட எண்டில் வந்து அட்டாச் பண்ணுறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். கூடவே வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ண போகும்போது நேரில் போய் நெக்கில் வச்சு பார்த்து வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் அது ரொம்பவே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ரொம்ப சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அப்படி இல்லை, நீங்கள் நேரில் விசிட் பண்ண முடியாத பட்சத்தில் நீங்கள் தாராளமாக ஆன்லைனில் கூட வாங்கிக்கலாம். இவங்க ஷாப் நம்பர் 9090916916 நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்ச டிசைன் இந்த வீடியோவில் இருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட்டை எடுங்க, அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா அவங்க உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஷர்ட் ஷிப்பிங் பண்ணி வச்சுருவாங்க. அப்படி இல்லை, உங்களுக்கு வேறு ஏதாவது டிசைன்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இவங்களுடைய வீடியோ கால் ஷாப்பிங் ஃபெசிலிட்டியை அவைல் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு பிடிச்ச டிசைனை சூஸ் பண்ணதுக்கப்புறம் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா இவங்க உங்களுக்கு சேஃபாக கொரியர் அனுப்பி வச்சுருவாங்க. இவங்க வேர்ல்டு வைட் ஷிப்பிங் பண்ணிட்டு இருக்கிறதுனால நீங்கள் வெளிநாட்டில் இருந்தால் கூட இவங்களுடைய ஜுவல்லரிஸை பர்ச்சேஸ் பண்ண முடியும். இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஒரு பேர்லில் வந்துட்டு நமக்கு அழகான அகைன் எலிஃபெண்ட் டிசைனில் முகப்பு இருக்கிற மாதிரியான கலெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நீட்டாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது ஒரு காசு மாலை மாதிரியான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. இது 3 சவரன் அளவில் வருது. ஸோ
2 ரோ மாலா இது 2 லைனில் ரொம்ப அழகாக உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லைனில் மயிலும், 2வது லைனில் லக்ஷ்மி காசு மாதிரி ஒரு மாதிரி உங்களுக்கு ஓவல் ஷேப்பில் இருக்கிற காசு மாதிரி வந்திருக்கு. அதுக்கு அடுத்தது இந்த பேட்டர்ன் ரொம்பவே அழகாக இருக்குன்னு சொல்லுவேன். இது உங்களுக்கு 2.25 சவரனில் வந்து மேல் ரோவில் ஃபுல்லாக கலசமும் கீழ் ரோவில் ஃபுல்லாக லக்ஷ்மி காசு மாலை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ரோ மாலாவும் வேர் பண்ணால் நல்லாவே பார்க்குறதுக்கு ரொம்பவே பார்வையாகவே இருக்கும். இப்போ நான் காமிச்சிட்டு இருக்க இந்த பேட்டர்ன் உங்களுக்கு 2-in-1 சோக்கர் மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். சோக்கர் கம் மங்கியாக யூஸ் பண்ணிக்க முடியும். அதுக்கு அடுத்தது 14.21 கிராம்ஸில் இருக்கிற மாதிரியான ஒரு அழகான மாங்காய் பேட்டர்ன் தான். அகைன் உங்களுக்கு மாங்காலேயே டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ் வருது பாருங்கள். ஒவ்வொரு நெக்லஸும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நான் காமிச்ச எதுவுமே ரிப்பீட் ஆகாத மாதிரி தான் எனக்கு தோணுது. அந்தளவுக்கு யூனிக்கான டிசைன்ஸை கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் இப்போ இந்த ஃபெஸ்டிவல் டைமில் அண்ட் அடுத்தடுத்து வந்து வெட்டிங் சீசன் வேறு வருது. ஸோ யாருக்காவது தேவைப்படுது, நீங்கள் வெட்டிங்க்கு பேக்கேஜாக பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து செக் பண்ணி பாருங்கள். இது ஜஸ்ட் 11 கிராம்ஸில் வரக்கூடிய நெக்லஸ் தான். ஸோ உங்களுக்கு எக்ஸாக்ட் வெயிட் எல்லாமே ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன், டேகுமே காமிச்சிருக்கேன். தேவைப்படுறவங்க கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இப்போ நான் காமிச்சிட்ருக்கிறது 2 சவரன் அளவில் இருக்கக்கூடிய நெக்லஸ். இதில் அழகாக உங்களுக்கு எனாமல் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு லக்ஷ்மி ஃபுல்லாக அப்படியே கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது ரோமாலை இதுவும் 2 ரோ மாதிரி வந்திருக்கு. கீழ் ரோவில் ஃபுல்லாக உங்களுக்கு ஷார்ப்பான மாங்காய் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த மிடில் கிட்ட பெண்டன்ட் மாதிரி இருக்கிறதும் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. NSK தங்க மளிகையில் ஒரு சூப்பரான 11 months கோல்ட் சேவிங் ஸ்கீம் இருக்குது. இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணி நீங்கள் மாதம் கட்டுற அமௌண்ட்டாகவும் ஆட் ஆகும், அதே சமயத்தில் கிராம்ஸாகவும் ஆட் ஆகும். 11 months கழிச்சு நீங்கள் வாங்கக்கூடிய ஜுவல்லரிக்கு செய்கூலி, சேதாரம், GST இது 3மே பே பண்ண தேவையில்லை. எந்த ஆப்ஷனை சூஸ் பண்ண போகிறீங்க, கிராம்ஸில் அக்யூமுலேட் ஆகிருக்கிறதா இல்லை அமௌண்ட்டில் சேர்ந்துருக்கிறதாங்கிறத நீங்கள் ஜுவல்லரி வாங்க போகும்போது 11 months கழிச்சு டிசைட் பண்ணிக்கலாங்கிறது ஒரு பெட்டரான ஆப்ஷனாக எனக்கு தோணுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் போடக்கூடிய ஜாயினிங் அமௌண்ட்டை பொறுத்து ஜாயினிங் கிஃப்ட்ஸுமே உண்டு. ஸ்க்ரீனில் இவங்க நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு ஏதாவது ஃபர்தர் கிளாரிஃபிகேஷன்ஸ் வேணுன்னா கேட்டுட்டு நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே கூட ஸ்கீமில் ஜாயின் பண்ணிவிட்டு மாதம் கட்டக்கூடிய தவணை தொகையை கூட ஆன்லைன் மூலமாக பே பண்ணிக்க முடியும். ஸோ தேவைப்படுறவங்க இந்த சேவிங் ஸ்கீமில் ஜாயின் பண்ணி பெனிஃபிட்ஸோட ஜுவல்லரியை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இவங்க ஷாப்பில் இருக்கக்கூடிய எக்கச்சக்கமான ஜுவல்லரிஸை நான் இதுக்கு முன்னாடி வீடியோவாக மேக் பண்ணி போட்டிருக்கேன். அந்த வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இது ஃப்ளார் பேட்டர்னில் வரக்கூடிய அழகான நெக்லஸ் தான். ஸோ ஒருவேளை உங்களுக்கு இந்த உருவங்கள் இருக்கிற மாதிரி விருப்பம் இல்லை, மயில், லக்ஷ்மிலாம் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஃப்ளார் பேட்டர்னில் இருக்கிற டிசைன்ஸ் இருக்குது. அப்படி இல்லை ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் ஏதாவது டிசைன் வேணும்னு நினச்சிங்கனாலும் தாராளமாக நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு விருப்பமான டிசைனை நீங்கள் வந்து மேட் டு ஆர்டர் கொடுத்து கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியும் ஒரு சில சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம சேனல்லையே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. லைக் இந்த மாதிரி போய் ஆர்டர் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணோம், ரொம்பவே நல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு. ஸோ தேவைப்படுறவங்க கண்டிப்பாக இங்கே வந்து செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இது வந்து ஒரு சாம்பிளுக்கு நெக்லஸ் ஹாரம் வெட்டிங் செட் ஜஸ்ட் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். இன்னும் நிறைய வெட்டிங் செட்ஸை நான் வந்து இதுக்கு முன்னாடி வீடியோஸில் காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக அந்த வீடியோஸையும் செக் பண்ணி பாருங்கள். இது அகெயின் என்னுடைய மோஸ்ட் ஃபேவரட் எலிஃபென்ட் செட் தான். ரொம்பவே அழகாக இருக்கு இல்லையா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் காமிச்ச கலெக்ஷன்ஸில் உங்களுடைய மோஸ்ட் ஃபேவரட் எதுங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கான டேப் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் எல்லாரையும் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.